Okay. Take a little bit of the potato. Yay, awesome. It looks like a painting on the plate. So this goes inside the oven. Yay, clap, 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 clap. Oh, this is the farmer's pizza. Or a shot la cut panna appadiyetta. Awesome, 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 awesome. Non veg no. pizza. Chicken momos. Pizza. Oh, sorry. Pizza ne varthi ivla pizza paathittu. Chicken momos. Next to the chef. The chef is down. So veg skewers. ஹலோ வணக்கம், வெல்கம் டு தமிழச்சி பத்மா ப்ளாக்ஸ். என் பேர் பத்மா. நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டோன் ஹவுஸ் அப்படின்னு ஒரு ஃபார்ம் ஸ்டேக்கு வந்திருக்கேன். ஸோ என்னோட ஃபார்ம் ஸ்டேயோட கம்ப்ளீட் டீட்டெயில், இந்த ஃபார்ம் ஸ்டேயோட டூர் எல்லாமே நான் தனியாக வீடியோஸில் போட்டிருக்கேன். நான் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டின்னர் டைம். ஸோ மதியானம் லஞ்ச் கூட நான் வந்து செப்பரேட்டாக வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து டின்னர் டைம். ஸோ நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு நிறைய பியூட்டிஃபுல் லைவ் ஃபுட் எல்லாம் காத்துட்ருக்கு. லைவ் அதாவது லைவ் பார்பக்யூ, லைவ் பீட்சாஸ், மோமோஸ் அப்படின்னு பல வகையான வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நான் போய் அப்படியே லைவாக கேப்சர் பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் லைட்ஸ் கொஞ்சம் டிம்மாக இருக்கும். எங்களுக்காக டின்னர் டேபிள் வந்து வெளியில செட் பண்ணிருந்தாங்க, வுட் ஃபயர் பக்கத்துல. சோ இன்னைக்கு எல்லாமே வுட் ஃபயர் குக்கிங் நடக்க போகுது. பீட்சாஸ்ல இருந்து வேற என்னென்ன இருக்கு எல்லாமே காட்டுறேன். சோ இது வந்து ஒரு டின்னர் மட்டும் இல்ல, ஒரு டின்னர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ண போறேன். சோ என்னென்ன இருக்கு இன்னைக்கு மெனுல, செஃப்ஸ் ஸ்பெஷல் மெனுல என்னென்ன இருக்கு நான் காட்டுறேன். ஃபுல்லா பீட்சா செஷன் வந்து, பீட்சா மேக்கிங் செஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாமே இன்கிரீடியன்ஸ் இங்க வச்சிட்டாங்க. அவர் தான் ஷெஃப். ஸோ அவர் கைடன்ஸில் வந்து விஹான் வந்து அவனோட பீட்சா வந்து ரோல் பண்ணிட்டு இருக்கான். ஷெஃப், ஷெஃப், ஹாய் ஷெஃப். ஸோ நம்ம பீட்சா எப்படி பண்ணுறது சொல்லி கொடுக்குறோம். ஏ தென் கிரஸ்ட் பீட்சா, செமையாக இருக்கும் இது. ஹாய் ஷெஃப். இப்போ வந்து ஷெஃப் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. What cheese is this? So இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு செஃப் அண்டரில் வந்து டைரெக்டாக இந்த மாதிரி லைவ் அவனோட பீட்சா பண்ணுறது வந்து ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இவனுக்கு நிலை எல்லாருக்குமே. Grilled onions, zucchini, then we have some corn, we have some mushroom, we have some nice. So this is a pulled shredded chicken. Also there's a bay leaf tree behind you. We took little bay leaves from there. A little bit garlic, little bit peppercorns, some thyme. Is this the organic chicken, not the chicken? Yeah. With the same dough, you can make about 10 different types of pizzas. You know, if you want to do a lovely pizza in your own house and you want to get the kids a little bit more excited, you put little cheese in the corner and fold it. Whatever you want. So all your favorite toppings. Okay? So, Awesome, fine, awesome. Fine, so this goes inside. Spinach. This is a fresh, lovely shredded spinach. Okay. So this gives a nice fresh bite. Okay. And small sprinkling of salt. Uh-huh. A little bit salt and you're done. It's a nice so fresh pizza. The vegetables which you added on this, are these sauteed? Yeah, they're slightly sauteed. They're slightly, slightly sauteed with a little bit olive oil, okay. A little bit salt, a little bit pepper. Oh, this is the farmer's pizza. Yes. Why is it called so? No, it's because it's all done from scratch and all the cheese and fresh spinach. Yay, and everything. Okay. So there's a... Thank you, chef. This has a big crust. Vihan's second pizza vandu ready aayipochu. This is the young chef's stuffed crust pizza. Stuffed crust pizza. So the barbecue, how are you planning to do it? It's done in this first. Yay, stuffed crust cheese. Chicken pizza, va? No, veg. Veg. So you can see the cheese just oozing out. Whoa, okay. Yes, oh my god. Whoa. So the characteristic of a good pizza is to always look inside the crust and see how hollow and lovely it is. Oh, okay. So if it's nice and hollow, that means it's a good dough. Whoa, this is too good. So this is just the first round marinade where it's double cooked. So what will happen now is the inside of the chicken will get cooked slowly. This is pizza number 4.
ஒரு ஷாட்ல கட் பண்ணனும் அப்படியே டக்குன்னு. மொமெண்ட் ஆஃப் ட்ரூத். நான் இவ்வளவு நேரம் நாலு பீஸா பண்ணி எடுத்துட்டாங்க, என்னால டேஸ்ட் பண்ண முடியல. இங்க டேஸ்ட் பண்ணிட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ஸ்பினச் எல்லாம் இந்த மாதிரி மேல கார்னிஷ் பண்ணி டேஸ்ட் பண்ண போறேன். அற்புதம். Thank you, Chef. Thank you so much. We enjoyed the whole experience. Chef Krishna da in the farmhouse oda owner. So ellarkume or exciting ana experience, especially Vihana ka avanaga samayala na avula pidikum. Avanoda own cooking channel kuda irukku, Yummy Treats with Yash. Na links description box la kudukuren. So adula nariya nariya recipes ella va share pannirukan. So indha maadhiri from the scratch pizzas, pasangalukku pizzas e poduva romba pidikum. From the scratch indha maadhiri pizzas adho chef pakkathula pandrathu vandu oru rombave enjoy panna oru unique experience. Nariya vishayam kattukittan chef nariya சொன்னாங்க, டெக்னிகாலிட்டிஸ் இன்கிரீடியன்ஸ்ல இருந்து எல்லாமே. சோ நான் அதான் கேட்டு உங்களுக்கு டென்ஷன் ஆகுறது இல்லையா, ஒரு பொறுமையா எப்படியாவது அம்மா வந்து விஹான் வந்து எல்லா பீட்சாவே நானே பண்றேன் நானே பண்றேன்னா ஓகே ஓகே, நான் உங்க பக்கத்துல நின்னுட்டு அவனை எல்லாமே பண்ண விட்டாங்க. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் அவனுக்கு. சோ ஃபார்ம் ஃப்ரெஷ் இன்க்ரீடியன்ஸ் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப் இல்லாமல் இர்ரெகுலர் ஷேப்பாக இருந்தால் தான் பீட்சாஸ் எனக்கு பிடிக்கும். அதுதான் அவங்க ஃபார்மர்ஸ் பீட்சான்னு சொன்னாங்க. இந்த பன்னீர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிக்கன்லேருந்து பன்னீர்லேருந்து ஃபிஷ்லேருந்து நான் காட்டுற பாருங்கள், எல்லாமே வுட் ஃபயரில் குக் ஆகி ரொம்ப கம்மி ஆயிலில் வந்து சார் கிரில்டு ஆகி வந்து வரப்போகுது. ஃப்ரெஷ் பீட்சாஸ் ரெடி ஆகிட்ருக்கு. இங்கே இன்னும் என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குது பார்க்கலாம். மோமோஸ் நம்மளோட ஸ்டார்டர்ஸ், அழகான ஸ்டீம்ட் மோமோஸ். விஹான் வந்து ஃப்ரெஷ் பீட்சாஸ் பண்ணி சர்வ் பண்ணிட்டு இருக்கான். ஏ விஹானோட பீட்சா, வெஜ் பீட்சா. விஹான் வந்து என் ஹஸ்பண்டுக்கு பண்ண பீட்சா பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து சிக்கன் பீட்சா, இது வந்து நான்வெஜ் பீட்சா, சிக்கன் பீட்சா. ஓ சாரி, பீட்சானே வருது இவ்வளோ பீட்சா பார்த்துட்டு. சிக்கன் மோமோஸ் செம்மையா இருக்கு. அப்புறம் வந்து மோமோஸும் வந்துருச்சு, சிக்கன் மோமோஸ். சோ பீட்சா வந்து வேற லெவல் பாருங்க, அவ்வளோ ஃப்ரெஷ் ஃபுட். ஸோ விஹான் வந்து எனக்கு ஸ்பினச் வந்து தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. ஸோ ஸ்பினச் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு இருக்காரு விஹான். எனக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா ஸ்பினச் வந்து கீரை, அதாவது பாலக் கீரை. இந்த நம்ம சாஸோட தொட்டு சாப்பிடலாம் மோமோஸ். பீட்சாவில் விஹான் வந்து பைனாப்பிள் பீசஸ் போட்டிருக்கான், அப்புறம் வந்து ஸ்பினச் அதாவது பாலக்கீரை, அப்புறம் வந்து மஷ்ரூம் போட்டிருக்கான், சிக்கன் போட்டிருக்கான், இவ்வளோ விஷயம் போட்டிருக்கான். ஸோ விஹான் வந்து குழந்தை இப்போதான் அவனோட பீட்சாவோட வந்து உட்காந்துருக்கான், இப்போ தான் அவன் சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கான். எல்லாருக்குமே அவன் தான் பீட்சா பண்ணி கொடுத்தா. கையெல்லாம் பாருங்க மாவு, அவ்வளோ பேஷன்ஸா, அழகா. அவனுக்கு ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி அது. விஹான் தி பீட்சா வந்து எப்படி சிக்கன் ஓவர்லோட் பீட்சா. நம்ம பெரிய பெரிய சிக்கன் பாருங்க எப்படி இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொன்னாங்களா, இதுல பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் தான், இது ஃபுல்லாவே சிக்கனோட ஓன் ஜூசஸ் ஓன் ஆயில்ல குக் ஆயிருக்கு. ஸோ வெஜ் நான்வெஜ் மோமோஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சிக்கன், அப்போ இது வந்து பன்னீர் வெஜ் ஸ்கியூவர்ஸ் வுட் ஃபயர்லேருந்து வந்திருக்கு. எப்படி இருக்குது பார்த்துருவோம். வெஜ் ஸ்கியூவர்ஸ் ஸோ நல்ல குளுக்குளுன்னு வெதரில் இந்த வுட் ஃபயர்லேருந்து வந்த ஒரு சுட சுட சூப்பர் சாஃப்ட் பன்னீர் சாப்பிடும்போது அந்த மேரினேஷனோட அப்படி இருந்தது. க்ரன்ச்சி வெஜிடபிள்ஸ் வுட் ஃபயர்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. பன்னீர் பார்த்தீங்கன்னா வாயில் அப்படியே கரைஞ்சிருது, மெல்ட் இன் மவுத் டெக்ஸ்சர், சூப்பர் சாஃப்ட் பன்னீர், நல்லா ஃப்ரெஷ்ஷு. ஸோ இந்த சிக்கன் அடுத்தது பாருங்கள், ஓன் ஜூஸஸில் குக் ஆயிருக்கு, ஓன் ஃபேட்டில் குக் ஆயிருக்கு, ஸ்லோ குக் ஆயிருக்கு. ஸோ பீட்சாஸ் பண்ணும் போது நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இது ரெண்டுமே ஒரு டைம் குக் பண்ணிவிட்டு, இந்த சிக்கன் எல்லாம் ஒரு டைம் குக் பண்ணிவிட்டு, இது டபுள் குக்டு சிக்கன், ட்வைஸ் குக்டு சிக்கன், அதுக்கப்புறம் செகண்ட் டைம் இந்த வுட் ஃபயரில் தள்ளி விட்டுறாங்க. ஸோ ஸ்லோ குக் ஆகி அந்த சார் கிரில்டாகி அதோட
ஃபேட் எல்லாம் மெல்ட் ஆகி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இத்தனைக்கும் நம்ம இன்னும் ஸ்டார்டர்ஸில் தான் இருக்கும், மெயின் கோர்ஸ்க்கு போகலை. இதெல்லாம் கோமே ஃபுட். மெயின் கோர்ஸில் என்ன இருக்குது போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்டார்டர்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு மெயின் கோர்ஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ ஷெஃப் வந்து எங்களை கூப்பிட்டாரு பிளேட்டிங் பார்க்குறதுக்கு, அப்படி இன்ட்ரெஸ்டடாக இருந்தா. ஸோ கண்டிப்பாக. ஸோ எங்கள் மேஷ்ட் பொட்டேட்டோஸ் கொஞ்சம் வந்து, அதாவது உருளைக்கிழங்கு, ரோஸ்ட் கார்லிக் மேஷ்ட் பொட்டேட்டோஸ். ஸோ உருளைக்கிழங்கு வேக வச்சு அதை நல்லா மேஷ் பண்ணி அதில் வந்து பூண்டு கார்லிக் ஃப்ளேவர். இங்கே பார்த்தீங்கன்னா பீன்ஸ் இருக்குது. தீஸ் ஆர் பிளான்ச்ட் இஸ் இட் ஓ சிம் த பீன்ஸ் பார்ஷியல் வேக வச்சு. ஆமாம், பாயிலிங் வாட்டரில் white wine, little bit white wine, the saffron, there's a little bit onion, garlic, a little bit rosemary and saffron. It's a proper French dish. French. It's a classic white, a very nice fragrant sauce. A little bit beans on one side. Okay. So if you want to make it look nice and yeah. little bit, not too fancy. Okay. Take a little bit of the potato. Okay. Just like that. போட்டிருக்காங்க. So for a little bit finish, what we'll do is, this needs nice wedge of lime, one each piece, and for a little bit extra touch, parsley, a little bit parsley, you can just wedge it, very nice, a little nice presentation. Yay, awesome, it looks like a painting on the plate, seriously, so good. Enjoy. இந்த ஃப்ரெஞ்ச் மெயின் கோர்ஸ் பற்றி என்ன சொல்கிறது, ஒரு பீஸ் ஆஃப் ஆர்ட், பெயிண்டிங் மாதிரி இருந்துச்சு. சாப்பிடவே மனசு வரல. ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணேன். வஞ்சிரம் மீன், வுட் ஃபயர் அது குக் ஆகி நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ்டட் க்ரஸ்ட் உள்ளே வந்து ஃபிஷ் அவ்வளோ அழகாக குக் ஆகிருந்துச்சு. அந்த சாஸோடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த மேஷ்ட் பொட்டேட்டோஸோட பீன்ஸோட செம்மையாக இருந்துச்சு. இத்தனைக்கும் ரொம்ப ஃபுல்லாக இருந்துச்சு வயிறு. ஃபில்டர் காஃபி கேட்டு குடித்தோம், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ நைட்டு 11 மணி கிட்டத்தட்ட 3 ஹவர் நாங்கள் சாப்பிட்டோம். மதியானமோ லஞ்சு 3 ஹவர். ஸோ அடுத்தது பிரேக்ஃபாஸ்ட் வ்ளாகில் உங்களை பார்க்குறேன். ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நல்ல ஒரு யூனிக் பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்ச உடனே கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப சுத்தமாக வச்சுட்டு இருக்காங்க. அந்த ஸ்டாஃபும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஸோ இந்த வ்ளாக், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வ்ளாகில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். குட் நைட். பை பை.